ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மதியம் லன்ச் பார்த்திங்கன்னா மொச்சக்கொட்டை போட்டு காரக்குழம்பு வச்சுருக்கேன். அது கூடவே பார்த்திங்கன்னா மாங்காய் பச்சடி கொஞ்சம் செஞ்சுருக்கேன். அடுத்து பார்த்திங்கன்னா அவரைக்காய் கூட்டு வச்சுருக்கேன். நல்லா சூடாக சாதம் வடித்து வச்சுருக்கேன். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு ஆம்லேட் போட்டிருக்கேன். அடுத்து பார்த்திங்கன்னா காலிஃப்ளவர் கொஞ்சம் ஃப்ரை பண்ணியிருந்தேன். இதுதான் இன்றைக்கி மதியம் லன்ச்சு. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.